அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Kubota MU4501 டூ வீல் டிரைவ் டிராக்டருடைய லெவலர் மிஷின் பர்ஃபார்மன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரோட் ரன்னிங்கு, அதனுடைய பர்ஃபார்மன்ஸு, மைலேஜு எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த 45 HP இந்த குபோட்டாவுடைய ரோட் ரன்னிங் ஸ்பீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ டெஸ்ட் பண்ணி எடுத்திருக்கோம். அதை வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரோட் ரன்னிங்கு ஆப்ரேட்டிங்கெல்லாம் நல்ல கம்ஃபர்ட்டுங்க, வைப்ரேஷன்லெஸ்ஸு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 45 HPலே நல்ல வைடர் பிளாட்ஃபார்மு, சஸ்பெண்டட் பெடலு, வீல் வந்து கிட்ட கொடுத்துருக்காங்க. டேர்னிங் ரேடியஸ் பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குதுங்க. ஒரு 45 HPயில் 42 பிளேடு ஓட்டணும், தோப்புக்குள்ளே மெயினாக ஓட்டணும் அப்படின்னா நீங்கள் இந்த வண்டி தாராளமாக சூஸ் பண்ணி எடுங்க. ஏன்னா வீல் கிட்ட இருக்குறதுக்குங்க, நீங்கள் பிரேக் அடிக்காமல் அழகாக திரும்புது வண்டி. நல்லா பார்த்தீங்கன்னா வீல் பேஸ் வந்து அருமையாக கொடுத்துருக்குறாங்க. நல்ல சூப்பரான ஒரு டேர்னிங் ரேடியஸு, பிரேக் அமுக்காமையேங்க. இன்னும் பிரேக் அடிச்சு திருப்பினீங்கன்னா வெச்ச இடத்துல திரும்பி நிற்கும். இப்போ இந்த லெவலர் மிஷின் எதுக்காக வந்து இந்த தோப்புக்குள்ளே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரத்துக்கும் சுற்றியும் கட்டியிருக்கூடிய வரப்பை வந்து அழிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோப்புக்குள்ளே ஒரு 50 HP வண்டி வந்து ஓட்டணும், நல்ல டேர்னிங் ரேடியஸ் இருக்கணும், 42 பிளேட் ரொட்டாவேட்டர் ஓட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 45 HP கேட்டகரியில் நீங்கள் இந்த வண்டியை தாராளமாக எடுக்கலாங்க. வீல் கிட்ட இருக்கிறதுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வீலு, டேர்னிங் பக்காவாக இருக்குதுங்க. பிரேக்கில் கால் வைக்காமல் அருமையாக திரும்புது வண்டி. 42 பிளேடு நீங்கள் தாராளமாக ஓட்டலாங்க. நம்ம சேனலில் முதல்ல பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். 42 ஓட்டினது, அதனுடைய லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சூப்பரான டேர்னிங் ரேடியஸுங்க. இந்த பாத்தி வந்து லெவல் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கு. ஆள் விட்டு கட்டினா கட்டுப்படியே ஆகிறது இல்லைங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த லெவலர் மிஷின் மூலிமா யூஸ் பண்ணி இந்த பாத்தி வந்து அழிச்சிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 10 மணி நேரம் ஓட்டினதுங்க. ஒரு துளி வண்டி ஹீட் இல்லை. ஆப்ரேட் பண்ணுற கியர் பார்த்திங்கன்னா லோ ஃபஸ்ட்டு கியரு, லோ ஃபஸ்ட்டில் 11 RPMங்க. ஐடியலில் உங்களுக்கு 9 RPMத்தில் ஓடும். 2 RPM சேர்த்து வச்சிங்கன்னா இன்ஜின் கொஞ்சம் லோடு இல்லாமல் ஓடுங்க. ஒரு துளி டீசல் சேர்ந்து போனாலும் இன்ஜின் லைஃப் கொஞ்சம் நல்லா வரும். ஒரு RPM 2 RPM சேர்த்து வச்சு ஓட்டினதுங்க. ஏன்னா லோ ஃபஸ்ட் கியர் ஓட்டுறதுக்கு உங்களுக்கு இதுவே போதுமான RPM. ஏன்னா கியர் அதிகப்படுத்த அதாவது 3rd 4th கியர் போக நீங்கள் RPM அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்து வைக்கணும். இன்ஜின் லோடு இல்லாமல் கொஞ்சம் RPM வைக்கணுங்க ஒரு லெவலாக. எதனால் இந்த வரப்பழிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மரம் பார்த்திங்கன்னா வெட்டுறாங்க. அடியோடு அந்த மிஷினை வந்து கட் பண்ணுற மிஷின் அடியோடு வச்சு வெட்டணும். வச்சா பாத்தி மேலே நிற்கிது, அடியில் பார்த்திங்கன்னா 2-3 இன்ச்சுக்கு வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த லெவலர் மூலிமா யூஸ் பண்ணி அதை லெவல் பண்ணிட்டாங்கன்னா அடியோட மரத்தை வெட்டலாங்க. அடியில் உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது, 2-3 கிலோ வேஸ்ட் ஆகுது. அதனால் இந்த ப்ராசஸ் யூஸ் பண்ணுறாங்க. மைலேஜ் பார்த்திங்கன்னா டெஸ்ட் பண்ண வகையில் 1 மணி நேரத்துக்கு 1 லிட்டர் போயிருக்குதுங்க. மணிக்கு 1 லிட்டர் தான் போயிருக்குது. ஏன்னா இது உங்களுக்கு லோடே பெருசாக இல்லை. 1 லிட்டருங்கிறதே அதிகமாக சொல்கிறேன், இன்னும் கம்மியாக தாங்க போயிருக்கு. உங்களுக்கு ஆப்ரேட்டட் கியரும் பார்த்திங்கன்னா லோ கியரு. சும்மா மேலாப்பில் இருக்கக்கூடிய அந்த பாத்தியை காடு மட்டத்துக்கு அழிச்சு விட்றது தான் ஒர்க்கு, அவ்வளோதான். அதனால் டீசல் மைலேஜ் பரவாயில்லைங்க, ரொம்பவே கம்மியாக தான் போயிருக்குது. ஆப்ரேட்டிங்க்கு நல்ல கம்ஃபர்ட்டுங்க, கை கால் வலி எதுவுமே தெரியலிங்க. நல்லா பார்த்திங்கன்னா டயர்ட்னஸ்ஸே இல்லை. வண்டி வைப்ரேஷன் இல்லாதங்காட்டி சவுண்டும் கம்மி, ஸ்மூத்தாக இருக்குது, எந்த டயர்ட்னஸும் இல்லைங்க. நம்ம சேனலில் முதலே பார்த்தீங்கன்னா இந்த டூ வீல் டிரைவ் டிராக்டருடைய ஃபுல் ரிவ்யூ, வண்டியோடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, தனித்துவம்னு இருக்கும் ஒரு வண்டிக்கு, அதனுடைய வீடியோ லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. 42 பிளேட் ரொட்டாவேட்டர் பர்ஃபார்மன்ஸ், 5 கொத்து சாஃப்ட் கலப்பை பர்ஃபார்மன்ஸ், இதனுடைய லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், மறக்காமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் இந்த வண்டியோட ரோட் ரன்னிங் ஸ்பீடு என்ன அப்படிங்கிறத தெளிவாக டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி தோப்புக்குள்ளே ரொட்டாவேட்டர் ஓட்டுறக்கு, வேறு இம்ப்ளிமெண்ட் ஓட்டுறக்கு ஒரு வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த வண்டி எடுங்க. நல்லா இருக்குங்க. டேர்னிங் ரேடியஸ், பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த பதிவு பயனுள்ளதாக தெரிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.